Hello friends, welcome to Shaz Cafe. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா இந்த ரீசார்ஜபிள் ஃபேன் அத பத்தின வீடியோ தான் பார்க்க போறோம். சோ இந்த ரீசார்ஜபிள் ஃபேன் வந்து Akari பிராண்டோடது. சோ இதோட ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படினு பார்க்கலாம். சோ வர சம்மருக்கு கண்டிப்பா கரண்ட் கட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும். சோ சின்ன சின்ன குழந்தைங்க வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். சோ வாங்க இது எப்படி இருக்கு, அது இதோட பட்டன்ஸ் அப்புறம் இதோட ஃபீச்சர்ஸ் அத பத்திலாம் நம்ம பார்க்கலாம். So first பாத்தீங்க அப்படினா இது வந்து 4 buttons இருக்கு. நான் இதில இருந்து ஸ்டார்ட் பண்றேன். So first button பாத்தீங்கன்னா on off து. செகண்ட் பாத்தீங்கன்னா high medium low அதோட ஸ்பீட் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. அப்புறம் third பாத்தீங்கன்னா mode இது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஸ்பீட் அட்ஜஸ்ட் ஆகும். லாஸ்ட் பட்டன் பாத்தீங்க அப்படினா அதோட லைட். இப்போ ஃபேன் வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். ஃபேன் ஆன் பண்ணிட்டு நீங்க வந்து அந்த ஹை மீடியம் லோ அப்படிங்கற பட்டன் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ஃபேன் ஆன் பண்ண உடனே அது வந்து ஹைல தான் போகும். அதுக்கு அப்புறம் இன்னொரு வாட்டி பிரஸ் பண்ணீங்க அப்படினா மீடியம், இன்னொரு தடவை பிரஸ் பண்ணீங்க அப்படினா லோ, அந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடு, இது நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு ஹைல ஓடும், அதுக்கப்புறம் தானாகவே வந்து மீடியம்க்கு அதுவாக போயிடும். லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டு, இந்த லைட் நல்லாவே பிரைட்டாக இருக்கும். இப்போ டியூப் லைட் வெளிச்சத்தில் உங்களுக்கு கம்மியாக தெரியுது. ஸோ இதுதான் அதோட சார்ஜர். இது வந்து பின்னாடி வந்து அதோட பிளேஸ் இருக்கும், அதில் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். வேண்டாம் அப்படின்னா இது வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ரிமூவபிள் தான். ஸோ இது வந்து ஃபேனோட பேக் சைடு. இந்த பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து ஆசிலேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்விட்ச் மூலயமா வந்து ஃபேனை வந்து நீங்கள் இந்த மாதிரி திருப்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபேனை நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி ஆசிலேஷன் அப்படின்ற ஒரு சைடு இருக்குது பாருங்கள், எழுதியிருக்குல்ல, அந்த சைடு நீங்கள் இதை திருப்பினீங்க அப்படின்னா ஃபேன் வந்து இந்த மாதிரி ஆசிலேட் ஆகும். இந்த மாதிரி ஒரே சைடு காற்று வராமல் சுற்றி வரும். உங்களுக்கு இந்த சைடு காற்று வேணும், அந்த சைடு ரொட்டேட் ஆக வேணாம்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த சைடு வேணும் அப்படின்னா அந்த சைடு திரும்பினதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நார்மலான டேபிள் ஃபேனில் இருக்கிற ஒரு ஃபீச்சர் தான். ஸோ இதுலேயுமே அந்த ஃபீச்சர் இருக்குது. ஸோ வேண்டாம், உங்களுக்கு ஆசிலேட் ஆக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். நார்மலாக ஒரே சைடில் ஃபேன் வந்து ஓடிட்டுருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த ஃபேனோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே. ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். இது வந்து நான் எப்போ வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2017 நான் வாங்கினேன். ஸோ இது வந்து அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு நல்லாவே உழைக்கிது. இது வந்து நான் வந்து பாரிஸில் வாங்கினேன், சென்னையில் இருக்கிற பாரிஸில் வாங்கினேன். ஸோ அப்போ நாங்கள் வாங்கும் போது 2500 ரேட் சொன்னாங்க. கொஞ்சம் பேரம் பேசி 2000 கிட்ட நாங்கள் வாங்கினோம். இப்போ வந்து இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் அமேசான்லேயும் இருக்குது. அதோட லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பிராண்டோட தான் கொடுக்குறேன். அதை தவிர்த்து இது மாதிரி சிமிலரான பிராண்ட்ஸோடையும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட பேட்ரி வந்துட்டு சப்போஸ் உங்களுக்கு 3 இயர்ஸ் கழிச்சு கொஞ்சம் ஃபேன் கம்மியாக ஓடுது அப்படின்னா நீங்கள் வந்து இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலான எலக்ட்ரிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அது கொடுப்பாங்க. ஒரு 350 அவ்வளோதான் இருக்கும் அதோட பேட்ரி. ஆனால் இது வரைக்குமே எனக்கு எந்த ப்ராப்ளமும் வரல இந்த ஃபேனுக்கு. ஸோ இந்த ஃபேன் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினோன்னே நைட்டு சார்ஜ் போட்டுட்டு மார்னிங் ஆஃப் பண்ணேன். அதாவது 8 ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக சார்ஜ்லேயே இருந்தது இந்த ஃபேனு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து நல்லாவே ஓடிச்சு. ஃபுல் ஸ்பீடில் நீங்கள் அதாவது ஹையில் வச்சிங்கன்னா கூட 6 ஹவர்ஸ் தாராளமாக நல்லாவே ஓடிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லோலையோ இல்லை மீடியம்லேயோ வச்சிங்கன்னா கண்டிப்பாக 5 ஹவர்ஸ் கிட்ட நல்லா கண்டினியூஸாக ஓடும். லைட்டு போட்டிருந்தாலுமே வந்து அது தாராளமாக 6 ஹவர்ஸ் வந்தது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு போர்ட்டபிள் ஃபேன், ரீசார்ஜபிள் ஃபேன் வந்து வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.